ஹலோ வீவர்ஸ், வெல்கம் டு க்யூட் கிச்சன் அண்ட் கிராஃப்ட். இன்றைக்கி நம்ம சில்லி சிக்கன் ஹோட்டல் சுவையில் செய்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான சிக்கன் எடுத்துக்கிட்டுலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வித்தியாசமான வீடியோஸ் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுக்கு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் உப்பு, வினிகர் ஒரு அரை ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், இதையெல்லாம் சேர்த்து நம்ம சிக்கனில் பரட்டிக்கிட்டுலாம். ஒரு 20 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 30 நிமிஷம் இதை நம்ம ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம வறுத்துட்டு நம்ம செஞ்சோன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இது அப்படியே நல்லா ஊறட்டும். எண்ணெய் வறுக்கிறதுக்கு வச்சாச்சு, அது சூடாகிக்கிட்டு இருக்குது. வறுக்கிறதுக்கு முன்னால் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டு அதை நம்ம வறுத்தோன்னா நல்லாயிருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பரட்டியாச்சு. இப்போ எண்ணெய் சூடானதில் இந்த சிக்கனை போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கிட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கனை போடலாம் மெதுவாக. இப்போ கொஞ்சம் நேரம் ஆன பிறகு பரட்டி விட்டுக்கலாம். இது ரொம்ப முறுமுறுண்டு சிக்கன் ஃப்ரை மாதிரி வறுக்க தேவையில்லை, கொஞ்சம் நமக்கு வெந்தாலே போதும். இப்போ நம்ம எல்லாம் வினிகர், சோயா சாஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சாஃப்ட்னஸோடு இருக்கும். இது வெந்ததோடு நம்ம எடுத்துகிட்டு செஞ்சோன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு வெந்துடுச்சு, லேசான முறுமுறுப்பு கொடுத்துருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். எல்லா சிக்கனையும் நம்ம எண்ணெயை வடிய விட்டு எடுத்து வச்சுக்கிட்டுருவோம். சிக்கன் ரெடி நமக்கு. இப்போ தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கேப்சிகம், தக்காளி 3 தக்காளி எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி சாஸ், சோயா சாஸ், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலாத்தூள் அப்புறமா சேர்த்துக்கிட்டேன். இதில் மிஸ் ஆகிடுச்சு. எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. சூடானதும் வெங்காயம் போட்டு தாளிச்சிடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு கேப்சிகம் சேர்த்துடலாம். கேப்சிகம் நமக்கு நல்லா வெந்துடணும், அதனால் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். கேப்சிகம் வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது தக்காளி சேர்த்துக்கிட்டுடலாம். தக்காளி கொஞ்சம் நிறையா போட்டோன்னா நல்லாயிருக்கும் சில்லி சிக்கனுக்கு, அதனால் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் நல்லா வதக்கிக்கிட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்தாவது. மசாலா எல்லாம் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு வாசனை போன பிறகு மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலாத்தூள் எல்லாமே சேர்த்தாச்சு. இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். இதோட கொஞ்சம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற சில்லி சிக்கனை சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். எல்லாத்தையும் பரட்டிக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு சோயா சாஸ் சேர்த்தாவது, தக்காளி சாஸ், இது ரெண்டுமே சேர்த்தோன்னா நல்ல சுவையாக இருக்கும்.
நமக்கு ஹோட்டல் சில்லி சிக்கன் டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். இப்போ அடுத்தது கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி போட்டு தண்ணியை இது மேலே ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் கலர்ன பிறகு நமக்கு எந்த அளவு தண்ணி தேவையோ அந்தளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. சிக்கன் நல்லா சாஃப்டாகிடும். நம்ம கொஞ்சம் முறுமுறுப்போடு வறுத்து வச்சது நல்லா சாஃப்டாக சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம வெண்ணெய் ஆட் பண்ணுறோம். நம்ம பட்டர் சேர்க்குறதுனால அதோட டெக்ஸ்சரும் நல்லா சூப்பராக இருக்கும். நல்ல மினுமினுப்போட சில்லி சிக்கனும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் பட்டர் சேர்க்குறோம். இது தொட்டுக்கிறதுக்கு பிரியாணி, சாதம், தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஏற்ற ஒரு டிஷ் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டர் சேர்த்தோன்னா இதில் ஒரு மினுமினுப்பு வரும். பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல் சுவையில் சில்லி சிக்கன் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக சர்வ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.